சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது சங்கீதம் 4வது வசனத்தை முதலாவதிலே நாங்கள் வாசிக்க நாங்கள் கேட்போம். பக்கம் பழைய ஏற்பாடு 692. பிரெஞ்சில் வாசிங்க, அதுக்கு பிறகு நாங்கள் தமிழ்ல. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமென். கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாய் இரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். ஆமென். இந்த நாளில் நீங்கள் தலையங்கம் போடுறவர்கள் போடலாம், மகிழ்ச்சியாய் இரு, கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற வார்த்தையில உங்கள் மத்தியிலே இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். ஆமென். மகிழ்ச்சியாயிரு. என்ன மகிழ்ச்சி! இந்த ஆண்டு தொடங்கி எத்தனையோ விதமான பிரச்சனைகள்ல நம்முடைய மகிழ்ச்சியை இழந்தவர்களாய் நாங்கள் காணப்படுகிறோம். ஆமென். கடந்த இந்த 2022வது ஆண்டு தை மாதம் தொடங்கி இந்த 9வது மாதத்தை கடந்து 10வது மாதத்துக்குள்ள நாங்கள் வந்திருந்தாலும் எத்தனையோ விதத்தில நாங்கள் இருதயம் நொறுங்குண்டவர்களாய், உடைந்தவர்களாய், வேதனைப்பட்டவர்களாய், பாடுள்ளவர்களாய் இன்றைக்கும் நாம் காணப்படுகிறோம். என்று சொன்னால் நம்முடைய மகிழ்ச்சி எங்கேயா? மகிழ்ச்சியை நாம் இழந்தவர்களாய் இங்கே நிற்கிறோம். ஆமென். அது பிள்ளை மூலமாய் இருக்கலாம், கணவன் மூலமாய் இருக்கலாம், உறவினர் மூலமாய் இருக்கலாம், வேறு இடங்கள்ல இருக்கலாம், யாரோ ஒருவர் மூலமாய் எங்களுக்கு அந்த மகிழ்ச்சியை இழந்தவர்களாய் நாங்கள் இன்றைய காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த கர்த்தர் இந்த மாத வேளையில என்னையும் உங்களையும் பார்த்து சொல்லுகிறதாவது, மகிழ்ச்சியாயிரு, கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். அப்ப இதுவரையில நீங்கள் காணாத மகிழ்ச்சி, இதுவரையில நீங்கள் இழந்து போய் இருக்கிற மகிழ்ச்சி, இதுவரையில நீங்கள் கண்ட வேதனையின் காரியங்கள் எல்லாத்தையும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில வாய்க்க பண்ண போறார். ஆமென். அதான் ஆண்டவர் ஆரம்பத்திலே சொல்லுகிறார், மகிழ்ச்சியாயிரு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மகிழ்ச்சியாயிருங்க. என்ன 3 மாதங்கள் இருக்கின்றன இந்த ஆண்டு முடிவதற்கு முன்பதாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். ஆமென். தடி தடி ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. இதுதான் முடிவு என்னுடைய வாழ்க்கையில. இதோ இந்த முடிவோட என்னுடைய வாழ்க்கை போகாது. நீங்கள் அப்படி ஒரு முடிவை நீங்கள் எடுக்க கூடாது. இதல்ல முடிவு. எந்த இடத்துல நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் முடிந்து போய் என்று நிற்கிறீர்களோ அந்த இடத்துல தான் கர்த்தர் உங்களுக்காக ஒரு வழியை திறந்து விடுவார். ஆமென். எந்த கதவு உங்களுக்கு பூட்டப்பட்டிருக்கின்ற நீங்கள் இரவு பகலாய் உங்கள் தலையணியை கண்ணீராய் நினைக்கிறீர்களோ அந்த இடத்துல தான் கர்த்தர் உங்களுக்கு அந்த கதவை திறந்து விடுவார். ஆமென். இயற்கைக்கு அப்பாற்பட்ட மேலான பெரிய காரியங்களை செய்கிறவர் நம்முடைய பரமபிதா. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட பிதாவை ஆராதிக்கும்படியாக, அவருடைய வார்த்தையை கேட்கும்படியாக அவருடைய சபையில அவரை தேடி ஓடி வந்திருக்கிற பிள்ளைகள் நீங்கள். ஆமென். அவர் உங்களை ஒருபோதுமே மகிழ்ச்சி இல்லாமல் அனுப்புகிற தேவன் அல்ல. ஆமென். துக்கத்தோட வந்தவர்களை துக்கத்தோட அனுப்புறவர் நம்முடைய தேவன் அல்ல. ஆமென். வேதனையோட வந்தவர்களை வேதனையோட அனுப்புகிறவர் நம்முடைய ஆண்டவர் அல்ல. ஆமென். அவர் இரக்கமுள்ள தேவன். ஆமென். அவர் அன்புள்ள தேவன். ஆமென். அவர் நேசமுள்ள தேவன். ஆமென். அவரை தேடி வந்த யாராய் இருந்தாலும், அவருடைய பாதத்தை முத்தமிட ஓடி வந்திருக்கிற எந்த பிள்ளையாய் இருந்தாலும் அவர் ஒருபோதுமே கைவிட மாட்டார். ஆமென். சத்துரு உங்களுக்கு சொல்லலாம், நீ கைவிடப்பட்டவன், நீ கைவிடப்பட்டவன், உன்னை யார் தூக்கி விடுவார் என்ற எண்ணத்தில உங்கள் சிந்தையில அவன் கொல்லாத வார்த்தைகளை போட்டு ஒரு இருளை உங்களுடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு வரலாம், அல்லது இருதயத்துக்குள்ள கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மகிழ்ச்சியாயிரு. ஆமென். என்னுடைய பிள்ளையினால இந்த காரியம் எனக்கு வந்தது துர்நாற்றமாய் இருக்கலாம், அல்லது கணவனால வந்தது உனக்கு அசுத்தமாய் இருக்கலாம், அல்லது உறவினரால வந்தது உங்களுக்கு அசுத்தமாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மகிழ்ச்சியாயிரு, மகிழ்ச்சியாயிரு, மகிழ்ச்சியாயிரு. பெற்றுக்கொண்ட விசுவாசத்தோடு கரங்களை தட்டி தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப ஏன் நமக்கு இந்த காரியங்கள் இதுவரையில வாக்கியல் என்பதை முதலாவது நாங்கள் காண வேண்டும். ஆமென். அப்ப மகிழ்ச்சியாயிரு, மகிழ்ச்சியாயிரு கர்த்தர் சொல்லுகிறாரே. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஏன் இன்னும் எங்களுக்கு மகிழ்ச்சி இல்லாமல் நாங்கள் வேதனையோடு இருக்கிறோமே என்று நமக்குள்ளே ஒரு கேள்வி உண்டு. ஆமென். மகிழ்ச்சியாயிரு கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் இந்த வாழ்க்கையை பார்த்தால் அது மகிழ்ச்சி கெட்ட வாழ்க்கையாய் காணப்படுகிறது. ஆமென். துக்க
துக்கம் நிறைந்த வாழ்க்கையாக காணப்படுகிறது, கண்ணீர் நிறைந்த வாழ்க்கையாக காணப்படுகிறது, வேதனை நிறைந்த வாழ்க்கையாக காணப்படுகிறது. ஏன் என்ற கேள்வி நம்முடைய ஆத்மாவுக்குள்ள இரவும் பகலுமாய் வேதனையோடு துடித்துக் கொண்டிருக்கிறது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் என்று சொன்னால், அங்கே வாசிங்க அதே சங்கீதம் புஸ்தகம் 37வது சங்கீதத்தில் 5வது வசனத்தை மட்டும் வாசிக்க நாங்கள் கேட்போம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆமென். அவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தர் உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய வழியை நீங்கள் யாரிடத்தில் ஒப்புக் கொடுத்திருக்கிறீர்கள் என்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் தெரியும். இதனால தான் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய மகிழ்ச்சி இன்றைக்கு இல்லாமல் இருக்கிறது. பிள்ளையின் பக்கம் தான் நான் போவேன் என்று சொல்லி நீங்கள் சார்ந்தீர்களாக இருந்தால் உங்களுடைய மகிழ்ச்சி கெட்டதாக இருக்கும். கணவனுடைய பக்கம் தான் நான் சாய்ந்திருப்பேன் என்று சொன்னால் உங்கள் மகிழ்ச்சி கேடாக போயிடும். உறவினர்கள் சொல்லுகிற சொல்லுக்குத்தான் நான் செவி கொடுப்பேனாக இருந்தால் உங்களுடைய மகிழ்ச்சி அதை விட மேலாக கேடாக போய்விடும். அல்லது வேற இடத்துல இருக்கிற அந்த ஐஸ்வர்யத்தை பணத்துக்காகத்தான் நான் கொடுப்பேன் என்று சொல்லி இருப்பீங்களா இருந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஒருபோதும் வரவே வராது. நீங்கள் எவ்வளவுதான் பாடுபட்டாலும் எவ்வளவுதான் பிரயோசனப்பட்டாலும் உங்கள் காரியம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வராது. ஹல்லேலூயா. அப்ப மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வழியை முதலாவது நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்புக் கொடுங்க. ஆமென். நீங்கள் எவ்வளவு கர்த்தருக்கு ஒப்புக் கொடுத்து கர்த்தருடைய பாதத்தை முத்தமிடுகிற பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்களாய் இருந்தால் உங்கள் தேவைகள் அல்ல, உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் அல்ல, எல்லாத்தையும் கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்துவார். ஆமென். நீங்கள் மாம்சத்தில் உங்களுடைய பலத்தில் நீங்கள் அநேக காரியங்கள்ல நீங்களாகவே முயற்சி செய்ததனால இன்றைக்கு தோற்று போனவர்களாய், வேதனை உள்ளவர்களாய், கண்ணீரோடு நிற்கிறவர்களாய் தேவ சமூகத்தில் இன்னும் காணப்படுவீர்கள். நீங்கள் உங்களால் ஒன்றும் கூடாது, அவர் ஒருவராலே எல்லாம் கூடும். ஆமென். அவர் ஒருவருடைய பாதத்திலே நீங்கள் விழுந்து உம்மாலே எனக்கு எல்லாம் ஆகும், நீங்க தான் என்னை உண்டாக்கினீர் ராஜா, நீர் தான் என்னை உண்டாக்கினீர், மண்ணிலிருந்து நீர் என்னை எடுத்தாலும் நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, ஜீவ சுவாசத்தை எனக்குள்ள வைத்தவர் நீர் ராஜா என்று இயேசுவினுடைய பாதத்தை பிடிக்கிறவர்களாய் காணப்படுவீர்களாய் இருந்தால் கர்த்தர் உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். உங்களுடைய வீட்டில, மனைவியினிடத்துல, கணவனிடத்துல, பிள்ளைகளிடத்துல, உறவினிடத்துல, நீங்கள் போகிற வேற இடத்துல சரி, எல்லா இடத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியை காண்கிறவர்களாய் காணப்படுவீர்கள். இதை இழந்து போவாதீர்கள். அடிக்கடி ஆண்டவர் இந்த இடத்தில் உங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். காது கேளாத செவிட்டு விரியன் போல நாம் இருப்போமாய் இருந்தால் கர்த்தருடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாகுவீர்கள். எத்தனையோ முறை உங்களுடைய தேவைக்கு ஏற்ற விதமாக கர்த்தர் சபையிலே தன்னுடைய வார்த்தையை உங்களுக்கு தொனிக்க பண்ணி கொண்டிருக்கிறார். ஆகையினால நீங்கள் நிதானமாய் கேட்டு அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீர்களாய் இருந்தால் உங்கள் மகிழ்ச்சியை திருத்த எவராலுமே ஆகாது. நீங்கள் அவமானப்பட்ட இடத்தில, தரகுனிந்து நிற்கிற இடத்தில, வேதனையோடு நின்ற இடத்தில மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா. யாருக்காக நீங்கள் சாய்ந்து போவாதீங்க. இதனுடைய ரத்தம், இதனுடைய உறவு, இதனுடைய நண்பன், இதனுடைய முதலாளி, இப்படி நீங்கள் ஒருபோதுமே சாய்ந்து போகக்கூடாது. இது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் மிகவும் அவதானமாய் இருக்க வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவனிடத்தின் பாதத்தில் நீங்கள் விட வேண்டும். உலக காரணத்தில் நீங்கள் ஒரு நாளும் போய் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கேட்க கூடாது. தேவ பிள்ளைகள் நீங்கள் கேட்பீர்களாய் இருந்தால் அது உங்களுக்கு சாபம் என்பதை நீங்கள் மறந்து போகாதீர்கள். தேவனை அறிந்த பிள்ளைகள், நீங்கள் தேவனால் தொடப்பட்ட பிள்ளைகள், தேவனுடைய வஸ்திரத்தை அணிந்திருக்கிற பிள்ளைகளாகிய நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை தேவ ஊழியக்காரர் மூலமாக நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். தேவன் சபையிலே ஊழியக்காரர் வைத்திருக்கிறார். உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு யாரோ தேவனை அறியாத உறவுகளிடத்திலேயோ அந்நியரிடத்திலேயோ நீங்கள் ஆலோசனை கேட்பீர்களா இருந்தால் அது கர்த்தருக்கு
கோபம் மட்டுமல்ல, அவருடைய சாபத்துக்கு நீங்கள் ஆளாகிறீர்கள். எப்பவுமே தேவனிடத்திலே நீங்கள் விசாரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நீங்கள் செபிக்கிறவர்களாய் காணப்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளை தேவனிடத்திலே மகிழ்ச்சியை இழந்திருக்கிறேன் என்று நீங்கள் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிற பொழுது ஆவியானவர் உங்களை ஊழியக்காரர் மூலமாய் அந்த வார்த்தையை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கும்படியாக உங்களை அவர் ஆற்றி தேற்றுவார். ஹல்லேலூயா. அது கவனமாய் நீங்கள் இருக்க வேண்டும். எல்லாத்திலும் தேவ பிள்ளைகள் நிதானமாய் நடந்து கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் நீங்கள் போய் நீதி கேட்க போவே கூடாது. ஆமென். அங்கே நீதிமொழிகள் 14வது அதிகாரம் 12வது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். பழைய ஏற்பாடு 774வது பக்கம். நீதிமொழிகள் 14 14:12. Proverbe 14:12. Telle voix paraît droite à un homme, mais son issue c'est la voie de la mort. Amen. மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதின் முடிவோ மரண வழிகள். ஆமென். ஹல்லேலூயா. அங்கே வசனத்தை வாசிக்க கேட்டோம். மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ என்னவா? மரண வழிகள். அப்ப மனுஷனிடத்துல நாங்கள் நம்முடைய நன்மையாய் தோன்றுகிறது என்று போய் வழிகளை கேட்போமா இருந்தால் அதன் முடிவு பரிதாபத்துக்குரியது. ஆகையினால நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு சரியாக தோன்றுகிற பல வழிகள் நமக்கு இருக்கும். இப்படி போனால் நல்லா இருக்கும், அப்படி போனால் நல்லமா இருக்கும். அவர்களும் இப்படி போய்த்தான் அந்த காரியத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள் என்று நீங்கள் கண்டு அவர்கள் போகிற பாதையில் நீங்களும் போக எத்தனிப்பீர்களாய் இருந்தால் உங்களுக்கு அது ஆபத்திலே முடியும். ஆமென். அது உங்களுக்கு முன்பதாக மகிழ்ச்சி போல இருக்கும், ஆனால் அது உங்களுக்கு சாபக்கேடாய் மாறிவிடும். ஆமென். அது மகிழ்ச்சி, அந்த மகிழ்ச்சி இழக்க வைத்து அந்த இழப்பை ஒருபோதுமே நீங்கள் அதிலிருந்து மீண்டு கொண்டு வர முடியாத அளவுக்கு உங்களை அது தள்ளிவிடும். ஆமென். ஆகையினால மிகவும் அவதானமாய் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவேதான் நீங்களும் யாரிடத்துல? அவரிடத்திலே நம்முடைய வழியை ஒப்புக் கொடுக்க வேண்டுமா? ஹல்லேலூயா. தேவனிடத்திலே ஒப்புக் கொடுங்க. யாரிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறீங்க? கண்ணிடத்திலயா, மண்ணிடத்திலயா, பொன்னிடத்திலயா, பொருளிடத்திலயா? யாரிடத்திலே ஒப்புக் கொடுக்க போறீங்க? யாரிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறீங்க? தேவாதி தேவன், அழிவில்லாமல் இருக்கிறவர், சதாகாலமும் ஜீவனோட இருக்கிறவர், சர்வ லோகாதிபதியாய் இருக்கிறவர், அல்பா ஒமேகாவாய் இருக்கிறவர், ஆதியும் அந்தமாய் இருக்கிறவர், இதோ மரித்தேன் சதாகாலமும் உயிரோடு இருக்கிறேன் என்று திருமணம் பெற்றுகிற அந்த தேவாதி தேவனிடத்துல நீங்கள் பறைசாற்றாமல் ஏன் உலகத்துக்குள்ள பறைசாற்ற போறீர்கள்? தேவ பிள்ளைகள் நீங்கள், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நட்சத்திரங்களாய் பிரகாசிக்க வேண்டிய நீங்கள் ஏன் ஒளி மங்கினவர்களாய், ஏன் தலைமுடிந்தவர்களாய், ஏன் கண்ணீரோடு நிற்கிறவர்களாய், ஏன் பாடுள்ளவர்களாய், ஏன் வேதனை நிறைந்தவர்களாய் நீங்கள் இருக்க வேண்டும். இதனால் உங்களுக்கு வியாதி கூட உங்களை ஆட்கொள்வதற்கு நீங்களே வழிவகுத்து கொடுப்பீர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. அங்கே ஏசாயாவின் புத்தகம் 55வது அதிகாரம் 8வது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். பழைய ஏற்பாடு 862வது பக்கம். Car mes pensées ne sont pas vos pensées et vos voies ne sont pas mes voies, dit l'Éternel. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப நீங்கள் ஒரு நினைவுகள் நினைப்பீங்கள், ஆனால் கர்த்தர் உங்களுக்காக இன்னொரு நினைவுல வழியை நினைத்துக் கொண்டிருப்பார். ஆமென். இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் இருக்கிறார்கள். இவருடைய எதிர்காலத்துல அவருடைய தேவனால் தொடப்பட்ட பிள்ளைகள் இன்றைக்கு எதிர்காலத்துல நான் இப்படி வாழ வேண்டும், இத்தனை காரியங்களை நான் செய்ய வேண்டும் என்று உங்களுடைய சிந்தையில நீங்கள் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் போடுகிற வழி நல்லது, உங்களுடைய எதிர்காலத்தை குறித்த கனவுகள் நல்லது. ஆனால் கர்த்தர் உங்களை எந்த வழியில கொண்டு போடுமோ அந்த வழியிலே அவர் மாற்றி ஒரு நாள் கொண்டு போக அவர் வல்லமை மிக்கவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
அவருடைய வழியிலே நீங்கள் போக மாட்டீர்கள் என்று சொன்னீர்களாய் இருந்தால் அது அழிவுக்கு சமமாய் மாறிவிடும். ஆமென். அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகளும் என் வழிகள் அல்ல என்று கர்த்தர் திருவுளம் பற்றுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அப்ப தன்னை தேடி வரும் நமக்கு எது தேவை என்பதை நாம் அறிந்து செயல்படு கேட்க முன்பதாகவே தேவன் நம்முடைய தேவைகளை அறிந்திருக்கிறார். ஆமென். நம்முடைய நினைவுகளை அறிந்திருக்கிறார். தன்னுடைய பிள்ளை எந்த காரியத்தில தன்னுடைய மகிழ்ச்சியை இழந்து நிற்கிறது என்பதை அவர் அறிந்தவராய் இருக்கிறார். ஆமென். ஆகையினால நீங்கள் வேதனைப்பட தேவையில்லை. அந்த காரியம் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சியாய் மீண்டும் ஆண்டவர் கொண்டு வந்து தருவார். அல்லேலூயா. இரண்டாவது காரியம், அப்ப முதலாவது காரியம் என்ன பார்த்தோம்? உங்கள் வழியை கர்த்தருக்குள்ள ஒப்புக் கொடுக்க வேண்டும். அப்ப இரண்டாவது காரியம், கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். முதலாவது என்ன? வழியை அவருக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். இரண்டாவது அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்றைக்கு உலகத்துல எத்தனையோ காரியத்துல நம்புறீங்க. கணவன் தான் உயிர், அவர் தான் எல்லாம் என்று நம்புறீங்க. ஆனா இன்றைக்கு கணவன் என்ன உங்களுக்கு செய்கிறார்? வேதனையை கொடுக்கிறார். மனைவிதான் உயிர், என் அம்மா தான் உயிர், என் அப்பா தான் உயிர், என் மூத்த பிள்ளையா இருக்கிற இந்த செல்லம் தான் எனக்கு உயிர். ஆனால் எல்லாம் என்ன செய்து இன்றைக்கு உங்களை தலகுத்துகரமாய் கவுத்து போய்விடும். ஹல்லேலூயா. அங்கே வாசிக்க கேட்போம். எரேமியா 17வது அதிகாரம் 5வது வசனம். மத்தேயு பழைய ஏற்பாடு 296வது பக்கம். எரேமியா 17:5வது வசனத்தை முதல் பிரெஞ்சில் வாசிப்போம். அதற்கு பின்பு நாங்கள் தமிழ்ல வாசிக்க கேட்போம். Jérémie 17:5. Ainsi parle l'Éternel. Maudit soit l'homme qui se confie dans l'homme, qui prend la chair pour son appui et qui détourne son cœur de l'Éternel. Amen. ஆமென். எரேமியா 17:5. மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். ஹல்லேலூயா. வடிவா கேளுங்க இந்த வார்த்தையை. மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாய் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவன் என்று யார் சொல்லுகிறார்? நான் அல்ல, கர்த்தர் சொல்லுகிறார். இப்ப இதை சிந்தித்து பாருங்க. உங்களோட பிள்ளை உங்களுக்கு உழைத்து உங்களை வாழ்நாள் முழுக்க நடத்து எனக்கு யாரும் தேவையில்லை நீங்க நம்பிக்கை வைப்பீர்களா இருந்தால் அது வீணென்று நினைத்துக் கொள்ளுங்க. உங்களோட கணவன் முடிவு பரியந்தம் உங்களோட கூட அன்பாய் இருந்து ஆரம்ப நாளில் நீங்க திருமண நாளில் எப்படி உங்களோட கைபிடித்து கரம் கூட்டினாரோ அல்லது உங்களோட மனைவி எப்படி கைகூட்டி கரம் பிடித்தாவோ அதே அன்போட உங்களுக்கு முடிவு பரியந்தம் உங்களோட இருப்பா அல்லது உங்களோட பிள்ளை அதே போல இருக்கும் என்று நீங்க நினைப்பீர்களா இருந்தால் அது என்னவா? அது நீங்கள் வீணாய் போய்விடும் என்பதை நீங்கள் மறந்து போக கூடாது. ஆமென். அது இடையிலே முறிந்து போய்விடும். அல்லேலூயா. அது இடையிலே எங்கேயோ காணாமல் போய்விடும், இடையே தூரமாய் போய்விடும். அது முடிவு வரையிலும் உங்களோட நிற்கிறது ஒன்று அல்ல. ஆனால் நினைக்கும் பொழுது தேவன் அது முடிவு பரியந்தம் நிற்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். ஆனால் இந்த காலத்தில் அதை காண்பது மிகவும் அரிதான காரியமாய் போய்கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன்? உலக மோகம் இன்றைக்கு கூடி பாவம் பெருகி இன்றைக்கு மனுஷர்கள் எல்லாம் தேவனுக்கு விரோதமான பாவத்தில மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கிறதுனால இன்றைக்கு எல்லாமே மாயாய் போய் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப இந்த உலகத்தின் பலவிதமான நம்பிக்கைகள் உண்டு. ஒன்று என்ன? மனிதர்கள் மேல் வைக்கிற நம்பிக்கை. இரண்டாவது சுயத்தின் மேல வைக்கிற நம்பிக்கை. ஹல்லேலூயா. அப்ப எனக்கு தைரியம் இருக்கு, எனக்கு அனுபவம் இருக்கிறது, எனக்கு திறமை இருக்கிறது, எனக்கு பலம் இருக்கிறது என்றால் எல்லாம் செய்ய முடியும், என்னால் எல்லாம் செய்ய முடியும். I am a king of king என்று நீங்கள் சொல்வீர்களாய் இருந்தால் என்னால முடியும், என்னால முடியாதது ஒன்றுமில்லை என்று அது தேவன் ஒருவருக்கே அந்த வார்த்தை பொருத்தமானது. ஆமென். மனுஷனுக்கு உரிய வார்த்தை அல்ல. நம்முடைய ஐஸ்வர்யம் ஒரு நாள்
இல்லாமல் போய்விடும். உங்களுடைய பலன் உங்களை குன்றி பாட்டிலே போய்விடும். ஒரு காலிலே ஒரு நோய் வந்தவுடனும் எவ்வளவு வேதனைப்படுகிறீர்கள். நடக்க முடியவில்லையே, இந்த படியில் ஏற முடியவில்லையே, எவ்வளவு துடிக்கிறீர்கள். இரவு முழுக்க தூக்கம் இல்லை என்று எவ்வளவு வேதனைப்படுகிறீர்கள். அப்படி இருக்கிற பொழுது உங்களுடைய சுயத்தின் மேல நீங்கள் நம்பிக்கை வைப்பீர்களா இருந்தால் அது வீண் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். ஆமே, உங்களுடைய பலன் ஒன்றுமில்லை என்பதை நீங்கள் எப்பொழுதுமே உங்களை தாழ்த்தி நீங்கள் வைத்திருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய பலன் எனக்குள்ள வந்து இயேசுவே, அந்த பலத்தினால என்னை எடுத்து நிறுத்தும் என்று நீங்கள் கேட்க வேண்டும். ஆமே, இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். என்னுடைய சுயத்தில் உங்களை ஆண்டவர் நல்ல கம்பீரமாய் அழகாய் உங்களை ஆண்டவர் உருவாக்கி இருக்கலாம். அதற்காக நான் தான் அழகன், நான் தான் அழகி என்ற அந்த பெருமை உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. ஒரு நாள் அது இல்லாமல் போய்விடும். ஆமே, அது மங்கி போய்விடும். ஆமே, தேவனுக்குள்ள நீங்கள் இருந்து உங்கள் அழகை நீங்கள் காப்பீர்களாய் இருந்தால் அது ஒரு நாளுமே மங்காது. ஆமே, எப்பொழுதுமே அது ஒளி பிரகாசித்துக் கொண்டே உங்களுக்கு இருக்கும். ஆமே, இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது, முதலாவது என்ன? நீங்கள் சுயத்தின் மேல நம்பிக்கை வைக்க கூடாது. இரண்டாவது, மனுஷன் மேல நம்பிக்கை வைப்பது. என்ன வைக்கிறது? காலையும் மாலையும் கர்த்தரை துதிப்பது, ஜெபிப்பது, ஆராதிப்பது எல்லாம் இயேசுவே நீர்தான், நீர் இல்லாமல் ஒன்றுமில்லை என்று இங்கே சபையில வந்து என்ன செய்வோம்? ஆர்ப்பரிப்போம், துதிப்போம், வாத்திய கேட்போம், கரங்களை தட்டுவோம், கர்த்தர் தான் எல்லாம் என்றுவோம். இந்த ஆராதனை முடிந்து வெளியில போயிருக்கிற எங்களுடைய நினைவுகள் மனுஷன் மேல சாய்ந்துடும். ஐயா, நீதான் எனக்கு எல்லாம் என்று சொல்லுவீர்கள். எவ்வளவு தேவன் துக்கப்படுவார், எவ்வளவு வேதனைப்படுவார். சிந்தித்து பாருங்க. வந்து ஆராதிக்கிறீர்கள், தேவனை ஆராதிக்கிறீர்கள், தேவன் தான் எல்லாம், நீதான் பெரியவர், நீதான் ராஜா, நீதான் எல்லாம் என்று சொல்லிட்டு ஆராதனை முடிஞ்சு கரங்கெல்லாம் தட்டி களி ஊரமாய் கம்பீரமாய் மாயபாலமான ஆராதனை, மாயபாலமான நாங்கள் தேவனுக்கு விரோதமான ஒரு செயல் இது. இதுகள்ல இருந்து நாங்கள் எவ்வளவு அவதானமாய் இருக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் நாங்கள் புதிதா வந்து இருக்கலாம், அனுபவம் இப்பதான் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கலாம். ஆனால் உங்கள் நம்பிக்கையை நீங்கள் இயேசுவிடம் வைக்க வேண்டும். ஆமே, நாளைக்கு என்ன நடக்கும் என்பதை தெரியாத நேரத்தில் நாளிகையில இந்த உலகம் மட்டுமல்ல, நீங்கள் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். ஆமே, இந்த வினாடி என்ன நடக்கும் என்பது யாருக்குமே தெரியவே தெரியாது, அந்த தேவன் ஒருவரை தவிர. ஹல்லேலூயா. ஆகையினால நீங்கள் நிதானமாய் இருக்க வேண்டும், அவதானமாய் இருக்க வேண்டும். எந்த வேளையும் அவர்தான் எல்லாம் என்ற வார்த்தை உங்களுடைய நாவில துணித்துக் கொண்டிருக்க வேண்டும். சிந்தையில விட்டு எடுபடாமல் இருக்க வேண்டும். இங்கே பதிஞ்சு வையுங்க. உங்களோட காதலிய உங்களோட கணவன மனைவிய உறவுகளை பிள்ளைகளை வைத்தது போதும். கர்த்தரை வையுங்க. இந்த இடத்துல ஆத்மாவில கர்த்தரை வையுங்க. அவரை வைச்சு அவரையே தியானித்துக் கொண்டிருங்க. மற்றதெல்லாம் அங்க அதுக்கு இல்லாத ஆண்டவர் ஓட வைப்பார். என்னுடைய பிள்ளை தன்னை நினைக்கிறபடியினால், ஆகையினால அந்த பிள்ளைக்கு நான் மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்று மற்ற காரியங்களை ஆண்டவர் செய்து ஓட வைப்பார். ஆமே, ஆதாமை உண்டாக்கினார். ஆதாமுடைய ஆண்டவர் இருந்து உலாவி இருக்க கூடாதா? அவர் தானே நல்ல வந்து குளிர்ச்சியான நேரங்களில் உலாவுற தேவன். ஏன் தேவால கொடுத்தார்? தன்னை நேசி, ஆனால் உனக்கு இன்னொரு துணியை நான் தாரனாரா, நீ அவரோடு நீ இருந்து மகிழ்ச்சியாயிரு. அப்படிப்பட்ட தேவன் உங்களோட மகிழ்ச்சியை கெடுக்கிற தேவன் அல்ல. மகிழ்ச்சியாய் தன்னுடைய பிள்ளைகள் வாழ வேண்டும், மகிழ்ச்சியாய் உலாவ வேண்டும், மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி ஐஸ்வர்யத்தில் இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய தேவைகள் பரிபூர்ணமாய் சந்திக்கப்பட வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் கேட்கிறார். எதை கேட்கிறார்? உங்களுடைய பொண்ணை கேட்கிறாரா, பொருளை கேட்கிறாரா? என்ன வழி உள்ளுக்குள்ள இல்லையா நீ தோத்து போக வாழ்க்கையில. அவர் இல்லாவிடின் உங்களுடைய வாழ்க்கையில இருள் சூழ்ந்துடும். நீங்கள் சாத்தானுக்கு அடிமையாய் போய்விடுவீர்கள். அதனால ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார், என்ன பிரச்சனை வந்தாலும், எது உங்களோட மகிழ்ச்சியை உங்களை விட்டு விலக்கினாலும் நான் கர்த்தரோடே இருப்பேன். இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருங்க. அப்பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை அப்படியான காரியங்களுக்கு நடத்துவார். ஆமென். அப்ப இரண்டாவது காரியம் என்ன பார்த்தோம்? முதலாவது என்ன? கர்த்தருக்கே வழியை ஒப்பு கொடுக்கணும். அப்ப இரண்டாவது காரியம் என்ன பார்த்தோம்? கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்ப
முதலாவது வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தீங்க, இரண்டாவது அவர் மேல நம்பிக்கை வச்சுட்டீங்க. இப்ப மூன்றாவது என்னன்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு ஆளை பாக்குறீங்க, உதாரணத்துக்கு நாங்க உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் விளங்காதது உண்டு இல்ல, சும்மா பார்ப்பீங்க, பேருந்து அவரை கொஞ்சம் பழகினோன்னா நம்பிக்கை வந்துடும். உங்களுக்கு என்ன நம்பிக்கை வந்தோன்னு பேருந்து என்ன போயிடும், பேருந்து உங்களுக்கு ஒரு இரக்கம் வந்துடும். என்ன தேவனை பாருங்க, இரக்கம் உள்ள தேவன். மூன்றாவது வாசிக்க கேட்போம். 2 கொரிந்தியர் 3வது வசனத்தை, முதலாவது அதிகாரம் 3வது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். 2 கொரிந்தியர் 245 பக்கம் புதிய ஏற்பாடு. பிரெஞ்சில் வாசிங்க. நான் வரும்போது உங்கள் உபகாரத்தை 2 Corinthiens 1:3. 2 Corinthiens 1:3. Béni soit Dieu, le Père de notre Seigneur Jésus-Christ, le Père de miséricorde et le Dieu de toute consolation. Amen. நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். ஆமென். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு என்னவா? ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய தகப்பன், இப்ப நமக்கு ஒரு மாம்ச தகப்பன் இருந்தா 7 நாளும் 7 விதமாய் நம்மோட பழகுவார் இல்லையோமோ? நம்முடைய தாய் 7 நாள் 7, ஒரு வாரத்திலே சொல்றேன், ஒரு வாரத்துல 7 நாளும் 7 விதமா நம்முடைய கணவன் செய்வார், 7 நாளும் 7 விதமாய் மனைவி செய்வார், 7 நாளும் 7 விதமாய் பிள்ளைகள் செய்யும். ஒரே மாதிரி ஒரு நாள் இருக்கவே மாட்டார். ஆனா நம்முடைய தேவன் ஒருபோதுமே மாறாதவர். ஆமென். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவே இல்லையாம். ஹல்லேலூயா. அது இரக்கமுள்ள தேவன். அப்ப முதலாவது வழியை நீங்கள் ஒப்பு கொடுத்தீங்க, என்ன செய்தீங்க? அவர் மேல நம்பிக்கை வச்சீங்க. அப்ப வழியை ஒப்பு கொடுத்து நீங்க நம்பிக்கை வைத்தபடினால தேவன் என்ன சொல்றார்? தன்னுடைய இரக்கத்தை உங்களுக்கு தருகிறார். ஹல்லேலூயா. அவருடைய இரக்கம் மட்டும் கிடைத்தது வையுங்க. இந்த இரக்கம் அதை விட உங்களுக்கு மேலானது ஒன்றுமே தேவையில்லை. ஆமென். அவர் ஒரு விஷயம் இரக்கம் செய்தால் அது உங்களுடைய வாழ்நாளில எத்தனையோ பெரிய பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்யும். ஆமென். ஆமென். அங்கே யாத்ராமம் 34:6வது வசனத்தை வாசிப்போம். பழைய ஏற்பாடு 115 பழைய ஏற்பாடு. Et l'Éternel passa devant lui et s'écria: L'Éternel, l'Éternel, Dieu miséricordieux et compatissant, lent à la colère, riche en bonté et en fidélité. Amen. கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற பொழுது அவர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமுள்ள தேவன். ஆமென். அப்ப பாருங்க, அவர் எவ்வளவு ஒரு நமக்கு ஒரு தகப்பன் இரக்கம் செய்கிறவர் உண்டென்றால் அவருடைய அன்பு அளவில்லாமல் எங்களை மூடுமாம். ஆமென். அவருடைய கிருபை எங்களை அளவில்லாமல் மூடும். அவருடைய தயவு அளவில்லாமல் மூடும். அதே சமயத்தில் பட்சிக்கிற அக்கினி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஹல்லேலூயா. அவர் இரக்கம் செய்கிறவர் தான், அவர் அன்பு தாருகிறவர், அவர் கிருபை உள்ளவர் தான். ஆனால் அவருடைய கோபம் பட்சிக்கிற அக்கினி போல. ஆமென். அவருக்கு விரோதமான காரியங்களை துணிகரமாய் நீங்க செய்வீர்களாய் இருந்தால், அல்லது அவரை விட்டு விலகுவீர்களாய் இருந்தால், அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், அவரை அல்லாமல் வேறு தேவனை ஆராதிக்கிறது, அல்லது அவருக்கு விரோதமாக பெருமை பாராட்டுவது, அப்படியான எத்தனையோ விதமான காரியங்கள் காணப்படுகிறது. நான் ஒன்று சிலரை சொல்லுகிறேன். அவருக்கு விருப்பமில்லாத எதை நீங்க செய்வீர்களாய் இருந்தால் அவருடைய இரக்கம் பட்சிக்கிறதாய் மாறிவிடும். அந்த பட்சிக்கிற அக்கினியாய் அவர் மாறுவராய் இருந்தால் நீங்கள் நிற்கவே முடியாது. ஆகையினால தேவ பிள்ளைகளாகிய நாங்கள்
எப்பொழுதுமே நிதானமாய் அவதானமாய் நாங்கள் காணப்பட வேண்டும். ஆமென். அப்படிப்பட்ட பிள்ளைக்குத்தான் அவர் இரக்கம் செய்கிறவராய் காணப்படுகிறார். ஆமென். அதான் தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் யாருக்காம்? சங்கீதம் நீங்க வாசிக்க தேவையில்லை, 103:13 சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல. உங்களுடைய தகப்பனுக்கு உங்களுடைய அப்பா தந்த பிள்ளைக்கு இறங்குறது மாம்சத்துல, நம்முடைய தகப்பன் நமக்கு இறங்குறது உண்டு. அவர் இறங்குவார். அவர் இதை பார்த்து இறங்க சும்மா இருக்கிறார். நம்முடைய கர்த்தர் யாருக்கு இறங்குறார்? நமக்கு பயந்தவர்கள், பயப்படவர்கள். இதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அவர் யார் என்பதை அறிந்து அவருக்கு முன்பாக பயமுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு பயம் இல்லாவிட்டால் நீங்கள் நினைத்தபடியே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போயிடுவீர்கள், துணிகரமான பாவத்தை செய்திருவீர்கள். அதனால ஆண்டவர் சொல்லுகிறார், பயமுள்ள பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். ஆமென். பயத்தோடு இருப்பீர்களாய் இருந்தால் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். அங்கே அடுத்த காரியங்களை பாருங்க. நான் உங்களுக்கு லூக்காவில நான் இந்த கதையை உங்களுக்கு சொல்லுகிறேன். நேரங்கள் அதிவேகமாய் போகிறபடிதான் உங்களுக்கு சொல்றேன். லூக்கா நீங்கள் எழுதி வைத்திருக்க, வீட்டில் போய் நீங்க படிக்க உங்களுக்கு தெரிந்த கதையை. லூக்கா 15வது அதிகாரம் 11வது வசனத்தில இருந்து 32வது வசனம் வரையில நீங்க வாசிப்பீர்களா இருந்தால் வீட்டிலே போய் நீங்க வாசிங்க. அந்த கெட்ட குமாரன் இந்த கதை இருக்கு. ஒரு தகப்பனுக்கு 2 குமாரன் இருந்தார்கள். நான் உங்களுக்கு விளங்கும்படியா சொல்றேன். நீங்க புதுதா வந்திருக்கிறவங்களுக்கு சொல்றேன். 2 குமாரன் இருந்தார்கள். மூத்தவன் இளையவன். இளையவன் என்ன செய்தான்? தகப்பனிடத்துல அந்த ஐஸ்வர்யத்துல தனக்குள்ள பங்க இளமையிலேயே தனக்கு பிரித்து தர வேண்டும் என்று தகப்பனோட வாதாடி அதை பெற்றுக்கொண்டு அவன் தூர தேசத்துக்கு கடந்து போனான் என்று அங்கே எழுதியிருக்கிறது. அவன் கடந்து போனது மட்டுமல்ல, அந்த தகப்பனும் ஏனோ தெரியாது பிரித்து கொடுத்து விட்டார். அவன் கடந்து போய் துர்நாற்றமாய் அவனுடைய வாழ்க்கையை நடத்தி எல்லாத்தையும் அழித்து ஒன்றுமில்லாதவனாய், எல்லாராலும் கைவிடப்பட்டவனாய், ஒரு நேர உணவுக்கு கூட அவனுக்கு வசதி இல்லாதவனாய் அவன் அங்கே இருந்து துக்கித்த பொழுது அங்கே என்ன செய்தார்? தேவன் என்ன செய்தார்? ஒரு நாள் அவன் நினைத்தான், ஐயோ என்னுடைய தகப்பனுடைய வீட்டிலே நிறைவாய் எல்லாம் இருக்கிறதே, எத்தனையோ வேலைக்காரர்கள் இருக்கிறார்களே, நான் ஏன் இப்படி துக்கப்பட வேண்டும், ஏன் வேதனைப்பட வேண்டும் என்று சொல்லி அவன் தகப்பன் வீட்டுக்கு அவன் திரும்பி வருகிற பொழுது சிந்தித்து பாருங்க. உலக பிரகாரமான ஒரு தகப்பனாய் இருந்தால் என்ன செய்வான்? என்னுடைய சொத்தை நாசமாக்கி நஷ்டம் பண்ணி எத்தனை கெட்ட வார்த்தைகளை அந்த தகப்பன் பேசுவான். ஒருபோதுமே அவன் மறக்க மாட்டான். என்னுடைய சொத்தையும் அழித்து நீ வாழ்ந்த வாழ்க்கையும் துர்நாக்கமாய் வாழ்ந்து இன்றைக்கு மீண்டும் இங்க வாராய என்று காரை துப்புற அளவுக்கு அந்த தகப்பன், மாம்ச தகப்பன் இப்படியான காரியங்களே செய்வார். ஆனால் நம்முடைய பரமபிதா அப்படிப்பட்டவர் அல்ல. ஆமென். எப்படிப்பட்ட துர்நாக்கமான வாழ்க்கைகளை நாங்கள் கடந்து போனாலும், எப்படிப்பட்ட சாக்கடையான வாழ்க்கையில நாங்கள் கடந்து போனாலும், அந்த இரக்கமுள்ள பிதா அவரை கூப்பிடுகிற பொழுது ஓடோடி வந்து உங்களை வேலைக்கார ஸ்தலத்திலே அவர் வைக்க மாட்டார். தன்னுடைய மார்போட சாய்த்து தன்னுடைய பிள்ளையே என்று சொல்லி உயர்ந்த வஸ்திரத்தை தந்து மோதிரத்தை அணிவித்து அவரோடு அவர் மார்போட மார்பாய் சாய்க்கிறவர் நம்முடைய தேவன். ஆமென். அப்படிப்பட்ட இரக்கமுள்ள தேவன். இப்படிப்பட்ட தேவனுக்கு எதிராக நீங்கள் பாவம் செய்வீர்களாய் இருந்தால், அவரை துக்கப்படுத்துவீர்களாய் இருந்தால், அவரை வேதனைப்படுத்துவீர்களாய் இருந்தால் எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியை அவர் கொடுக்க முடியும்? அவர் பட்சி கிராக்கினியாய் மாறினால் எப்படி நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும்? ஆகையினால எப்பொழுதுமே அந்த இரக்கமுள்ள தேவனுடைய இரக்கத்தை இழக்காத பிள்ளைகளாய் நாங்கள் காணப்பட வேண்டும். ஆமென். இதைத்தான் அவர் எதிர்பார்க்கிறார். தன்னுடைய பிள்ளைகள் தன்னுடைய இரக்கத்தை விட்டு விலகவே கூடாது. எதற்காகவும் நீங்கள் விலகக்கூடாது. எந்த ஒரு அற்ப காரியத்துக்காகவும் உங்களுடைய மாம்சத்துல இருந்து வருகிற உங்களுடைய கோபத்தினால அல்லது சிந்தையால நீங்கள் பதறாமல் அமைதியாய் இருந்து
எல்லாருக்கும் போராட்டம் உண்டு, எல்லாருக்கும் பாடுகள் உண்டு, எல்லாருக்கும் வேதனைகள் உண்டு, கண்ணீர் உண்டு. ஆனால் தேவன் இரக்கம் உள்ளவர். ஆமென். அவர் உங்களுக்கு உங்கள் கண்ணீரை துடைத்து மகிழ்ச்சியாய் உங்களை வைப்பார். ஆமென், ஆமென். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, அங்கே உபாகமம் 1வது அதிகாரம் 31வது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். பழைய ஏற்பாடு 223வது பக்கம். உபாகமம் 1:31. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல, ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல, நீங்கள் இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும், நீங்கள் இவ்விடத்துக்கு வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே. அல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு 60 வயதாக இருக்கலாம், உங்களுக்கு 40 வயதாக இருக்கலாம், உங்களுக்கு 20 வயதாக இருக்கலாம், உங்களுக்கு 35 வயதாக இருக்கலாம். உங்களை ஒருவர் சுமந்து கொண்டு வந்தார். அவர்தான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். ஆமென். எத்தனை கரடு முரடான பாதையில நீங்க நடந்து வந்தீங்க, எத்தனை முள்கள் உங்களுடைய பாதத்துல குத்தி இருக்க, அப்படிப்பட்ட வேதனைகள், எத்தனையோ பள்ளத்தில் நீங்கள் விழுகிறது போல நீங்கள் கடந்து போயிருப்பீர்கள். அந்த வேளையில கூட அவர் என்னவா தோள்களிலே சுமக்கிற கர்த்தராம். ஆமென். தோள்களிலே சுமந்து கொண்டு வந்தாராம். எவ்வளவு ஒரு இரக்கமுள்ள தேவன். ஆமென். தாய் தன் பிள்ளையை மார்புல சாய்த்து தூக்கி வைத்திருப்பா. ஆனால் நம்முடைய பரம தகப்பன் தன்னுடைய தோள்களிலே கழுகு தன் குஞ்சுகளை தன்னுடைய சிறகுகளிலே வைத்து சுமப்பது போல, வைத்து பறந்து செல்வது போல நம்முடைய இரக்கமுள்ள அந்த தேவன் தங்களை ஒவ்வொருவரையும் தோள்களிலே சுமந்து வைத்திருந்தபடியால் தான் இன்றைக்கு நீங்கள் எல்லா இருளையும் கடந்தவர்களாய், எல்லா அந்தகாரத்தையும் கடந்தவர்களாய், எல்லா மரணையில் பாவ சாபத்தை கடந்தவர்களாய், இன்றைக்கும் இத்தனை வயது வரையிலும் நீங்கள் உங்களுடைய பலத்தினால, உங்களுடைய சுயத்தாலேயோ அல்லது மற்றவர்களுடைய பலத்தினாலேயோ நீங்கள் வராமல் அவர் உங்களை சுமந்து வந்தார். அதனால நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் நிற்கிறீர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அல்லேலூயா. இதுவரையில சுமந்தவர், இதுவரையில உங்களை காத்தவர், இனியும் உங்களை சுமந்து காத்து தப்புவித்து எல்லாத்திலும் உங்களை வழிநடத்த அவர் போதுமானவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. ஆகையினால தோள்களிலே சுமக்கிறவர் அவர். ஆமென். எவ்வளவு ஒரு நேசமான அந்த தேவன் என்பதை நீங்கள் பாருங்க. எப்படிப்பட்ட தேவன் என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள். அதே வீச்சில் எல்லாரும் நாங்கள் எழுந்து நிற்க போகிறோம். எழுந்து நில்லுங்க. அப்ப முதலாவது எழுந்து நில்லுங்க. ஆசனத்திலையும் இதை வைத்து விட்டு எழுந்து நில்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப உங்கள் வழியை முதலாவது என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்கு நீங்கள் ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆமென். அப்ப கர்த்தர் மேல் மற்றது நம்பிக்கையை வைக்க வேண்டும். ஹல்லேலூயா. மூன்றாவது காரியம், அவர் இரக்கமுள்ள தேவன். ஆமென். அவர் தோள்களிலே சுமக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப 4 காரியங்களை நாங்கள் பார்த்தோம். ஆமென். யூதா தேவ சபைக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த ஆண்டு சபையில நாங்கள் கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? பாதுகாப்பின் ஆண்டு. அல்லேலூயா. பாதுகாப்பின் ஆண்டு. உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் எத்தனை பேருக்கு என்ன நினைவிருக்கிறது என்று கேட்டால் தெரியாது. அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லி ஜெபிக்கிறீர்களா என்று சொன்னால் அதிகம் எப்படி ஒன்று தெரியாது. அவர் பாதுகாக்கிற ஆண்டில, பாதுகாப்பின் ஆண்டில உங்களை பாதுகாக்கிறவராய், தோள்களிலே சுமக்கிறவராய், இரக்கமுள்ளவராய் அவர் உங்களை பாதுகாத்து வந்திருக்கிறார். இந்த 10வது மாதத்தில கொண்டு வந்தவர் 11வது மாதத்துக்குள்ள கொண்டு போக அவர் போதுமானவராய் இருக்கிறார். 12வது மாதத்தில கொண்டு போக அவர் போதுமானவராய் இருக்கிறார். 2023வது ஆண்டுக்குள்ள அவர் உங்களை கொண்டு போய் ஆவார். அல்லேலூயா. என்று சொன்னால் அவர் தன்னுடைய தோள்களில் உங்களை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்கள் தோள்களில் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அவர் உங்கள் தோள்களில் வைத்திருக்கிறார்.
இருக்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். ஆமென். அவர் யாரையும் கைவிட மாட்டார். ஒப்புக் கொடுங்க அவரிடத்தில். என்னில் என்ன காரியம் இருக்கிறாச்சா? இன்னும் எவ்வளவு காரியம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் காணப்படுகிறது என்பதை நீங்கள் ஒப்புக்கொடுங்க, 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 ஒப்புக்கொடுங்க. தேவனிடத்தில் ஒப்புக்கொடுங்க, ஒப்புக்கொடுங்க. தேவன் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். வார்த்தையை கேட்கிறது மட்டுமல்ல, வார்த்தையை கேட்கிறது மட்டுமல்ல, நம்மை அவரிடத்திலே ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. Hallelujah, hallelujah, hallelujah. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து Hallelujah.
ஹalleluya வாழ்வை கர்த்தர்